ஹை சிஸ்டர், நான் இப்போ கையில் வச்சுட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சாட்டின் கிளாத்தில் ஸ்கர்ட் 1லேருந்து ஒரு 5 வயசு பேபிஸ் தாராளமாக போடலாம். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வெளியிலலாம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 450 இல்லாமல் வாங்க முடியாது. நம்ம ஸ்டோரில் வெறும் 150 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 1லேருந்து 5 வயசுக்குள்ள நீங்கள் தாராளமாக போடலாம். சாட்டின்ல வித் இன்னர் லைனிங்கோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே 1 to 5 வயசு கேர்ள்ஸ் பேபி தாராளமா போடலாம். ஓகேங்களா? 2 ஸ்கர்ட் வாங்குனீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு வந்துடும். இதுவே உங்களுக்கு நீங்க 5 ஸ்கர்ட் புக் பண்றீங்கன்னா அதர் ஸ்டேட் ஆல்சோ ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துடும். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நான் வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்றேன், அந்த நம்பருக்கு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 150 மட்டும் தான். நீங்க வெளியில போய் பை பண்றீங்கன்னா 450 ரூபாய்க்கு கம்மி இல்லாம தான் வாங்கணும். ஓகே, பிராண்டட் ஸ்கர்ட் ஜஸ்ட் 150 மட்டும். பிடிக்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு கீழே பின் பண்ணிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.